ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய செய்திகளை நம்ம பார்த்துருவோம். அதற்கு முன்பு சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். ஹலோ நண்பர்களே, குவைத்தில் சற்று நேரத்திற்கு முன்பு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. 5.5 மேக்னிடியூட் அளவில் எர்த்குவேக் ஏற்பட்டிருக்கு. இது ஈரானினுடைய எல்லை பகுதியில் உணரப்பட்டதாகவும் அதனுடைய தாக்கம் தற்பொழுது குவைத்தினுடைய அல் அஹ்மதி ஏரியாவினுடைய கவர்னரேட்டில் அபு ஹலீஃபா அந்த ஏரியாக்களில் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மக்கள் அனைவரும் வெளியில் நிற்பதாகவும் அனைவரும் சேஃபாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படக்கூடிய அளவில் இந்த நிலநடுக்கம் பெரிய அளவில் ஏற்படலை என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஈரானினுடைய ஒரு சில பகுதிகளில் 11 நிமிடம் வரைக்கும் இந்த எர்த்குவேக்கினுடைய அதிர்வுகள் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஈரானினுடைய எல்லைப்பகுதியில் பூமியிலிருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஒரு சிறிய அதிர்வலைகள் ஏற்பட்டது இந்த நிலநடுக்கத்திற்கான காரணம் என்பதாக கூறப்பட்டிருக்கு. அந்த நிலநடுக்கம் 11 நிமிடம் ஈரான் முழுவதும் உணரப்பட்டதாகவும் குவைத்தினுடைய ஒரு சில பகுதிகளில் அபு ஹலீஃபா போன்ற ஏரியாக்களில் உணரப்பட்டிருக்கு. மக்கள் அனைவரும் சேஃபாக இருப்பதாகவும் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. ஓகே நண்பர்களே, வீடியோவை குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குவைத் பற்றிய செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.